ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம மதுரையிலே மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய குண்டு பாய் பிரியாணியோட ஜேர்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடை காலவாசல் பைபாஸில் நேச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. எப்போ வந்து ரியல் ஹைதராபாதி பிரியாணி குண்டு பாய் பிரியாணியாக இல்லை முதல்ல நீங்கள் தான் நான் பேரே அறிமுகப்படுத்தினீங்க. ரியல் ஹைதராபாத் நான் போட்டிருந்தேன். இந்த குண்டு பாய் டிஷர்ட்டில் போட்டு விட்டேன். அந்த பேர் நல்லா ரீச் ஆயிடுச்சு. இந்த வீடியோவோட சின்ன பர்பஸ் என்னன்றதை இந்த கிளிப்பில் சொல்கிறேன். 3 செம்மொழிகள் கூறுக. தேன்மொழி, கனிமொழி, இளமொழி. தேன்மொழி, கனிமொழி, இளமொழி. எப்படி மச்சான் சொல்ல முடியும்? எல்லாம் சிரிச்சுன்னுக்குறாங்களே. எப்போ வந்து ரியல் ஹைதராபாதி பிரியாணி குண்டு பாய் பிரியாணியாக இல்லை முதல்ல நீங்கள் தான் நான் பேரே அறிமுகப்படுத்தினீங்க. முதல்ல பேரை இவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்க. முதல்ல ரியல் ஹைதராபாத் நான் போட்டிருந்தேன். இந்த குண்டு பாய் டிஷர்ட்டில் போட்டு விட்டேன். அந்த பேர் நல்லா ரீச் ஆயிடுச்சு. எப்போ ரியல் ஹைதராபாதி பிரியாணி குண்டு பாய் பிரியாணியாக மாறிச்சு? உங்கள் வீடியோ வந்தால் அப்படி தான் சரி பேரை மாற்றுவோம் அப்படின்னு குண்டு பாய் பிரியாணிக்கு போட்டேன். முதல்ல உங்கள் சேனலில் தான் எங்கள் வீடியோ வந்துச்சு. அதிக பேர் பார்த்தது உங்களில் தான் அதே சேனல் ரீச் ஆகிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய யூடியூபர்ஸ் வந்து எடுத்தாங்க நாங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம். நீங்கள் ஏன் ஒரு இடத்துல கூட யூடியூபரால் தான் பூம் ஆச்சுன்றதை சொல்லலைன்றது எனக்கு வருத்தம் தான். என் சேனலாலும் சொல்லலைன்னா கூட ஒரு யூடியூபரால தான் பூம் ஆச்சுன்றதை ஏன் சொல்லலைன்றது எனக்கு ஒரு வருத்தம் தான். நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நீங்கள் ஒரு இடத்துல சொல்லியிருக்கலாம் ஃபுட் பிளாகரால தான் இந்த பூம் ஆச்சு. எனக்கு வெற்றியில் சந்தோஷம் தான். இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறது எனக்கும் ஹாப்பி தான். பொதுவாகவே நம்ம மதுரை மக்களுக்கு சீரக சம்பா அரிசியில் செஞ்ச பிரியாணினா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் பாஸ்மதி ரைஸில் செஞ்ச அதுவும் ஹைதராபாதி பிரியாணி நம்ம மதுரையில் ஜனவரியில் ஆரம்பித்து மார்ச் வரைக்கும் இந்த 2023 மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த கடையில் கூட்டம் சமாளிக்கவே முடியலை அந்த பாயால். அந்த அளவுக்கு பேராதரவு நம்ம மதுரை மக்கள் கொடுத்து வந்துட்டுருக்காங்க. இந்த கடையை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி நம்ம யதார்த்தமாக ஒரு ஷூட்க்கு போயிருந்தபோது ஒரு நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே டேஸ்ட் பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தனால நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு செம்ம ரீச்சு. விஷயத்தோட முதல் வீடியோவை பிரியாணியோட சூப்பரான ஹிடன் ஜெம்மோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படின்னு நம்ம போட்ட வீடியோ வைரல் ஆகிடுச்சு. அது போக சப்ஸ்கிரைபர்ஸ் நேராகவும் போய் நிறைய பேராதரவு அந்த கடைக்கு கொடுத்துட்டீங்க. 2 நாளுக்கு அப்புறம் நான் யதார்த்தமாக அந்த சைட் போகும்போது பாய் வந்து கூப்பிட்டு நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. உங்கள் சப்ஸ்கிரைபரால் எனக்கு பேராதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு. இதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக நம்ம ஜனவரி 7ஆம் தேதி நம்ம சேனலில் ஒரு போஸ்ட்டும் போட்டு நன்றி தெரிவிச்சாச்சு மக்களுக்கு. இதுக்கப்புறம் நிறைய யூடியூபர்ஸ் வந்து வீடியோ எடுத்துட்டாங்க. இந்த கடை ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தை இப்போ வரைக்குமே அந்த பாயால் சமாளிக்க முடியல. அதே வந்து பார்த்திங்கன்னா 3 மடங்கு 4 மடங்கு அவர் பிரியாணி அதிகமாக போட்டாலும் சேல் ஆகிக்கிட்டே இருக்குங்க. இப்போலாம் அந்த குண்டு பாய் பிரியாணி நல்லாவே இல்லை, டேஸ்ட்லாம் சுத்தமாக ஒஸ்ட்டுன்னு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் இன்னைக்கு போய் நேராகவே ட்ரை பண்ணியிருந்தேன். 130 ரூபாய்க்கு ஒர்த்து தான். ரொம்பவே நல்லா இருந்தது. முன்னாடி இருந்ததோட டேஸ்ட் லைட்டாக காரம் கூடி இருக்கு. மற்றபடி நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு அது புலாவ் மாதிரிலாம் இல்லை. 130 ரூபாய்க்கு ஒர்த்தான பிரியாணி தான். எனக்கு பர்சனலாக ரொம்ப தான் பிடிச்சிருந்துச்சு மக்களே. இதே இடத்துல 4-5 வருஷமாக சின்ன தள்ளுவண்டி கடையாக ரியல் ஹைதராபாதி பிரியாணியாக இருந்த நம்ம குண்டு பைக்கு இப்போ நீங்கள் கொடுத்துருக்க பேராதரவு ரொம்ப பெருசு. மக்கள் கொடுத்த பேராதரவால் இந்த சின்ன தள்ளுவண்டி கடை மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்குது நம்ம மதுரையில். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கு எல்லா இடத்துலையும் இந்த வீடியோவை நீங்கள் தான் போட்டிங்கன்றதை பதிவு பண்ணுறீங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியுமா நேர்கோழி அது ஒரு முட்டை பாத்திரியா? வாவ், இவ்வளவு பெரிய முட்டை அந்த மாதிரி இருக்கும். ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும்.